சீஸ் ஓவர்லோடட் ரொம்பவே கிறிஸ்பியான ஈவினிங் டைம் ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்பவே ஈஸி. ஒரு பொட்டேட்டோவை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம அந்த பொட்டேட்டோஸ் எல்லாமே ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி நைஸாக எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போது ப்ரெட்டை வந்து 4 சைட் கட் பண்ணி அது பூரிக்கட்டையை வச்சு தேய்ச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பொட்டேட்டோ ஸ்டஃப் கொஞ்சமாக மொசரல்லா சீஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் அது ரெடி பண்ணிக்கோங்க. ஃபில்லிங்ஸ் வெளியே வராத மாதிரி ரெடி பண்ணிவிட்டு முட்டையில் நல்லா அதை வந்து டிப் பண்ணிக்கோங்க. நான் 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். முட்டையில் நல்லா டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டு ஃபுல்லாக கோட் கொடுத்துடுங்க. நல்லா கோட் கொடுத்துட்டு எண்ணெய் சூடானதும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஈவினிங் டைம் சீஸி ஓவலோட ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்நாக் ரொம்பவே ஈஸி. அந்த பொட்டேட்டோ ஸ்டஃபிங்ஸ் அந்த சீஸோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே வேறு லெவலாக இருக்கும். மறக்காமல் இந்த டிஷ்ஷை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.